பழைமை. பழைமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையை கீழ்ந்திடா நட்பு. பழைமை பாராட்டுவது என்னவென்றால் பழகிய நண்பர்கள் தங்களின் உறவை அழியாமல் பாதுகாப்பதுதான். நட்பிற்குறுப்பு கெழுதகைமை மற்றதற் குப்பாதல் சான்றோர் கடன். பழைமையான நண்பர்களின் உரிமையை பாராட்டுகின்ற சான்றோர்க்குரிய கடமைதான் உண்மையான நட்புக்கு அடையாளமாகும். பழகிய நட்பவன் செய்யும் கெழுதகைமை செய்தாங்கமையா கடை. பழைய நண்பர்கள் உரிமையோடு செய்த காரியங்களை தாமே செய்தது போல் உடன்பட்டு இருக்காவிட்டால் அதுவரை பழகிய நட்பு பயனற்று போகும். விளைத்தகையான் வேண்டி இருப்பர் கெழுதகையார் கேளாது நட்டார் செய்யின். பழகிய நட்பின் உரிமை காரணமாக தமது நண்பர் தம்மை கேளாமலே ஓர் செயல் புரிந்துவிட்டாலும் கூட நல்ல நண்பராயிருப்பவர் அதனை ஏற்றுக்கொள்ளவே செய்வார். பேதமை ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செய்யின். வருந்தக்கூடிய செயலை நண்பர்கள் செய்தால் அது அறியாமையினாலோ அல்லது உரிமை காரணமாகவோ செய்யப்பட்டது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. நீண்ட கால நண்பர்கள் தமக்கு கேடு தருவதாக இருந்தால் கூட நட்பின் இலக்கணம் உணர்ந்தவர்கள் அவர்களது நட்பை துறக்க மாட்டார்கள். அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மையவர். தம்முடன் பழகியவர்கள் தமக்கே எதிராக அழிவு தரும் காரியத்தை செய்தாலும் கூட அன்பின் அடிப்படையில் நட்பு கொண்டவர் அதற்காக அந்த அன்பை விலக்கிக் கொள்ள மாட்டார். கேளிழுக்கங் கேளா கெழுதகைமை வல்லார்க்கு நாழிழுக்கம் நட்டார் செய்யின். நண்பர்கள் செய்யும் குற்றத்தை பிறர் கூறி அதனை ஏற்று கொள்ளாத அளவுக்கு நம்பிக்கையான நட்புரிமை கொண்டவரிடத்திலேயே அந்த நண்பர்கள் தவறாக நடந்து கொண்டால் அவர்களுடன் நட்பு கொண்டிருந்த நாளெல்லாம் வீணான நாளாகும். கேடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகு. தொன்று தொட்டு உரிமையுடன் பழகிய நட்புறவை கைவிடாமல் இருப்பவரை உலகம் போற்றும். விழையார் விழையப்படுவ பழையார் கண் பண்பின் தலைப்பிரியாதார். பழைமையான நண்பர்கள் தவறு செய்த போதிலும் அவர்களிடம் தமக்குள்ள அன்பை நீக்கிக் கொள்ளாதவர்களை பகைவரும் விரும்பி பாராட்டுவார்கள்.